என்னது திருப்பூர்ல இப்படி ஒரு வாட்டர் ஃபால்ஸா? ஆமாங்க, திருப்பூருக்குள்ள சாமா சூப்பரா இப்படி ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லி நானே இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன். வேற லெவல் இருக்குல்ல அந்த பிளேஸ். இந்த இடத்தோட பேரு நல்லம்மன் தடுப்பணை. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மங்களத்துல இருந்து வஞ்சிப்பாளையம் போற ரோட்ல செக் போஸ்ட்ல இருந்து உள்ள வந்தோம் அப்படின்னா அங்க ஒரு ரோட்டரி கிளப் மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்து வழியா அப்படியே உள்ள ஒரு 1/2 கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா இந்த ஒரு வேற லெவலான இந்த பிளேஸ்க்குள்ள நம்ம என்டர் ஆகலாம். பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் கூட இருக்குங்க. இங்கே நல்லம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. இங்கே நார்மல் டேஸ்லாம் தண்ணி அவ்வளோவா இருக்காது. இந்த மாதிரி மான்சூன் டைமில் மழை அதிகமாக வரும்போது தான் பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே வாட்டர் அதிகமாக போயிட்டு இருக்கும். இந்த இடத்துக்குள்ள வந்த உடனே அந்த தண்ணியோட சவுண்டே பார்த்தீங்கன்னா செம்ம ரம்யமாக வரவேற்போம் நம்மளை. அப்படியே இந்த தரப்பாலம் வழியாக அப்படியே நடந்து போனோம் அப்படின்னா இந்த ஃபால்ஸில் போய் குளிக்கலாம், ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், கால் நினைக்கலாம், செமையாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே இந்த தடுப்பணைக்கு ஏன் நல்லம்மன் தடுப்பணைன்னு பேர் வந்தது அப்படின்றது லோக்கலில் கேட்கும்போது அங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சின்ன கதை சொன்னாங்க. இந்த தடுப்பணை கட்டும்போது நல்லம்மன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு கீழே விழுந்து இறந்துருச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே விழுந்து இறந்துட்டே இருந்ததால் அதுக்கு அந்த பொண்ணு தான் இறந்து போன பொண்ணு தான் காரணம்னு சொல்லி அந்தமாரி யாரும் இங்கே இறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த நல்லம்மனுக்கு பொங்கல் வச்சு இங்கே எல்லாரும் வழிபட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறப்பெல்லாம் கம்மியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இருந்து வருஷம் இங்கே நல்லம்மனுக்கு பொங்கல் வச்சு வழிபட்டு இருக்காங்க. இந்த அணையோட பேரும் பார்த்தீங்கன்னா நல்லம்மன் தடுப்பணைன்னு வந்துருச்சு. அணையிலேருந்து வர தண்ணி இந்த கோயில் வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போகுது. இங்கே பார்த்து கொஞ்சம் ஸ்லிப்பரியாக தான் இருக்குது. பட் ஓகே, அவ்வளோவா பிரச்சனை எல்லாம் இல்லை. குழந்தைங்க லேடிஸ் எல்லாருமே போகலாம். இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கே தண்ணி இருக்குன்னு தெரியாது. ஸோ ஜஸ்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போய் குளிச்சு ஏதாவது சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரோம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. சூப்பர் பிளேஸ்.